இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு ஐ ஃபேண்டசி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான எக் பிரெட் பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பேன் சூடாயிட்டிருக்கு. இதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். இல்லை வணங்கட்டும். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு சைடாக எடுத்து வச்சிடலாம். இப்போது மசாலாலாம் நல்லா வணக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம சைடாக எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை கூட ஒன்றா சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது பிரெட் எக் பைக்கு 12 பிரெட்டு சேர்த்துக்கலாம். இப்போது ப்ரெட்டில் இருக்கிற சைடெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டெல்லாம் சேர்த்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே பேக்கிங் பவுடர் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸ் எல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு சில்வர் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கட் பண்ணி வச்சுருக்கிற பட்டர் ஷீட் இதில் சேர்த்துடலாம். அதுலேயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு பிரெட் மிக்ஸ் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் 1 கப்பு முதல்ல நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் தடவை வச்சுருக்கிற பாத்திரத்தில் இதை ஊற்றிக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா அடிக்கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். பிரெட் மிக்ஸ் நல்லா குக் ஆகிறதுக்குள்ளே நான் ஒரு 3 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு ஆஃப் குக் அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் இதில் சேர்த்துக்கலாம். ஈவனாக எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டை வந்து இந்த ஸ்டஃபிங் மேலே சேர்த்துக்கலாம். எல்லா பக்கம் ஒரே மாதிரி ஈவனாக சேர்த்துக்கலாம். நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கிற பிரெட் பேஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அது இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா பக்கம் ஈவனாக ஒரே மாதிரி நம்ம லெவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பிரெட் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் அழகுக்காக கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 50 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம மூடி வச்சிடலாம். 50 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பரான எக் பிரெட் பை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃப் வச்சு நம்ம சைடெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். அப்போ நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாக வந்திருக்குது. எக் பிரெட் பை சூப்பராக தயாராகிடுச்சு. சூப்பரான எக் பிரெட் பை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற எல்லா வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.